Hello friends, welcome to Southernfoodforyou channel. Please support our channel, subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. எல்லாருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் அன்னையர் தின வாழ்த்துக்கள்னு இல்லை, அன்னையர் தினம்னு இல்லை. ஸோ அம்மான்னு கூப்பிடுற பிள்ளைங்க இருக்க வரைக்கும், நம்மளை பிஸியாக வச்சுருக்க வரைக்கும் எல்லா நாளும் நமக்கு அன்னையர் தினம் தான். நமக்கே தெரியும், நம்மளை இப்போ அதுவும் கொரோனா டைமில் வீட்டில் இருக்கப்போ ரெஸ்ட் எடுக்க விடாமலே விடுறாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரொம்ப வித்தியாசமான வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நம்ம ஒரு ஜேர்னல் மட்டும் பார்க்க போகிறதில்ல, எல்லாமே பார்த்துட்டோம். வெயிட் லாஸ் பார்த்துட்டோம், குக்கிங் பார்த்தாச்சு, ட்ராவல் விளாக் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்பவே வித்தியாசமான ஒரு வீடியோ. கொரோனா தடுப்பூசி போடுறதுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் பயம்தான் இல்லையா? அவைலபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். 18 வயசுக்கு மேலேயும் 45 வயசுக்கு மேலேயும் 45 வயசுக்கு மேலே தான் போடுறாங்க. 45 வயசு கீழே இருக்கவங்களுக்கு இப்போ வரைக்கும் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். எனக்குமே கொஞ்சம் பயந்தேன், ஏன்னா அதோட சைடு எஃபெக்ட்லாம் பற்றி. எங்கள் வீட்டில் எல்லாரும் 2 டோஸ் போட்டாலும் விதவிதமாக ஏதாவது ஒரு ரீசன் வந்து ரீசன் இல்லை, சைடு எஃபெக்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னுமே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த கொரோனா தடுப்பூசி போடுற வரைக்கும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதை பூஸ்டப் பண்ண தான் ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க் இன்றைக்கி, ஒரு கஷாயம். இதை குடிச்சிங்கன்னா, டெய்லி குடிச்சிங்கன்னா கொரோனா தடுப்பூசி போடுற வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். 100% ப்ரூஃப் இது. அது வந்து இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து கஷாயம் இன்றைக்கி போட்டுட்டு உங்களுக்கு வந்து ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து தெரியுதான்னு தெரியல, இந்த கலரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா, நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இது இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூடான கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது சுக்கு, மிளகு, மல்லி, இது எல்லாமே சேர்ந்து அரைச்ச கொஞ்சம் பொடி இருக்கு. அதுக்கப்புறமா இதோட நம்ம வந்து மிளகும் முதல்ல பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா சுக்கும் அப்படியே தட்டி போட்டுக்கிறோம். இதில் பாட்டி ரொம்ப எக்ஸ்பர்ட்டுங்க, அவங்க ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஓமவல்லி, தூதுவளை, ஆடதோட, நிலவேம்பு, பப்பாளி, அதுக்கப்புறமா துளசி, வெத்தலை, அவங்களோட குரல்லையும் சொல்கிறாங்க. வாங்க, இன்னுமே நல்லாயிருக்கும். ரொம்ப சூடாக சுவையாக கருப்பட்டி போட்டு இனிப்பு சுவையில் பார்க்கலாம் வாங்க. வேற என்ன போடணும்? தண்ணி ஊற்றம்மா. எப்படிப்பட்ட காய்ச்சல் வெடி போடலாம் சொல்லு. சொல்லுமா. வேப்பலை கிடையாது, வெத்தலை, இந்த வெத்தலை, கருவேப்பிலை, ஈக்கி கருவேப்பிலை காம்பு இருக்குல்ல, அந்த காம்பு, இந்த ஓமலி இலை தெரியுதா? தெரியுது. எண்ணெயெல்லாம் போட்டா பிடிச்சிடாங்க. ஓமலி இலைய, இந்த தூதாலை, இந்த இருக்கிற இந்த வெத்தலை போட காமிச்சிட்டுல, இந்த தூதாலை, தூதாலை எத்தனையாச்சு? என்னம்மா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வாங்க போதும், அவ்வளோதானா? எத்தனை? வேப்பலைக்கு, கருவேப்பிலைக்கு, ஓமலி இலை, வெத்தலை, துளசி, தூதாலை, 6-7 கருப்பட்டி, சுக்கு, மிளகு, ஓமவல்லி, ஓமலி எல்லாம் இப்போ சொல்லிட்டேன். ஆடாதரை, வெத்தலை இல்லைன்னு சொன்னோம்லம்மா. இது காட்டு வேம்பு தானே? காட்டு வேம்பு தானே? எது? இந்த வேப்பல்ல காட்டு வேப்பம், காட்டு வேம்பு தானே? எப்படிப்பட்ட விஷ காய்ச்சல் இறங்கியிருப்பான். இதோட நம்ம சுக்கு பொடினா வெறும் சுக்கு மட்டும் இல்லைங்க, சுக்கு, மிளகு, மல்லி 3 சம அளவில் போட்டு இதோட மருந்து கடையில், அதாவது நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கின நிறைய பொடிகள் சேர்த்து ஒரு 10-11 பொடி இருக்கும், வால் மிளகு எல்லாம், அதை அரைச்ச பொடி இது. நான் இதை ஒரு வீடியோ போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டுங்க.
இப்போ வந்து இந்த பொடி வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்புறம் நல்லா கொதிக்க வச்சுட்டு எடுத்து குடிக்க வேண்டியதான். எடுத்துக்கோடா. என்னங்க பார்த்துட்டிங்களா? ரொம்ப இனிப்பு சுவையோடையும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். முக்கியமாக என் பையனுக்கெலாம் கொடுக்கணுன்னு தான் நான் வந்து எப்போதுமே வீக்லி ஒன்ஸ் போடுறது தான். இந்த எல்லா க்ரீன், அதாவது இந்த நிலவேம்பு, அப்புறம் வந்து இந்த பப்பாயா லீஃப் இதெல்லாம் சேர்றதுனால குழந்தைங்களுக்கும் 2 வயசுக்கு மேலே 2 வயசுக்குள்ளே நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் பப்பாளி இலை மட்டும் கொஞ்சம் வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம். அதாவது கொஞ்சமாக இளந்தளிர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மற்ற எல்லாமே இதில் இருக்க எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம வீக்லி ஒன்ஸ் போடுறதான். பட் நிலவேம்பு இதெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் கருப்பட்டியோடு சேர்த்து போடுறதுனால குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க குடிச்சிடுவாங்க. கபசுரம்லாம் குடிக்கணும்னா டெய்லி வந்து வீட்டில் ஒரு பெரிய போராட்டமே நடக்கும். அதுக்கு வந்து இது எவ்வளோ ஃபார் பெட்டர். பாருங்கள், ரொம்ப இனிப்பாக இருக்குது. நானும் குடிக்க போகிறேன். நீங்களும் வந்து குடிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி வித்தியாசமான ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.